ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம காக்டெயில் வந்து ஃபாலோவர் கேட்டிருக்காரு. அவருக்கு தான் 2 பேர் நம்ம வச்சு விட போகிறோம். இது எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் போகுது. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா 3 பீஸ் காக்டெயில் இன்னும் அவைலபிளாக இருக்குது. யாருக்கு வேணுமோ கீழே கொடுக்குற ஃபோன் நம்பர் வச்சு நீங்கள் வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பார்க்கலாம். நல்லா பேக் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் வாங்கிக்கோங்க. நம்ம அட்டைப்பட்டியில் தான் போட்டு பேக் பண்ணியிருக்கோம். எந்த பிரச்சனையும் வராது. 1.5 மணி நேரத்தில் அவருக்கு போய் சேர்ந்துடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பஸ் ஸ்டாண்டு போயாச்சு. போயிட்டு பார்த்தீங்கன்னா முன்னாடியே பஸ் இருந்தது, நம்ம வச்சு அமுச்சு விட்டாச்சு. அவர் வீட்டுக்கு போயிட்டு வீடியோ அமுச்சுட்ருக்காரு. எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி உங்களுக்கு காக்டெயில் வேறு ஏதாவது பேர்டு வேணும்னா கீழே கொடுக்குற ஃபோன் நம்பர் வச்சு நீங்கள் கால் பண்ணி வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.